வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்ம பார்க்குறது வந்து மகாவில்வம். மகாவில்வத்தை பற்றி சில தகவல்கள். இது மகாவில்வம் காய். இந்த வில்வத்தை இந்த இலையை பறித்து தேவையான அளவுக்கு கொஞ்சம் போல் உடல்நிலை சரியில்லை, தொண்டையில் சளி பிடிச்சிருக்குது, இந்த கொரோனா இந்த மாதிரி விஷயத்துக்கு இதில் வந்து ஒரு 10 இலை, அதாவது இந்த மாதிரி ஒரு 10 இலை எடுத்து நல்லா வந்து 200 ml தண்ணி ஊற்றி அதை 100 ml சுண்டை காய்ச்சி தண்ணியை வந்து குடிங்க. இதனுடைய தண்ணி வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். வேப்பிலை விட கசப்பு தன்மை, ஆனால் சளி எல்லாம் எடுத்துடும். ஒரு வாரத்தில் வந்து 3 நாள் குடித்தா போதும். அது டெய்லி குடிச்சிங்கன்னா உடம்பு சூடாகிடும். அதனால் வந்து 100 ml அளவுக்கு நீங்கள் வந்து குடிங்க. ரொம்ப சளி இருக்கிறவங்களுக்கு 1 to 1 நாள் சாப்பிட்டிங்கன்னா சளி வந்து அதிகபட்சம் ஒரு 48 மணி நேரத்தில் சரியாயிடும். நிறைய பேருக்கு இதனுடைய காயெல்லாம் தெரியாது, அதனால் காய் காமிக்கிறேன் பாருங்கள்.